கரெக்ட் கண்ணா. வாழ்க்கைன்னா பயம் இருக்கணும், அது நெஞ்சுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஆனா அந்த நெஞ்சு நம்மளோட தான் இருக்கக்கூடாது, நம்மளை எதிர்த்து நிக்கிறவங்களோட தான் இருக்கணும். மே ஐ கம் இன்? அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா? கேங்க கூட்டிட்டு வரவன் கேங்ஸ்டர், ஒத்தையா வரவன் மான்ஸ்டர். வானாப்பில் ஈந்தோடு நம்ம என்ன பார்க்கணும்னு சொல்லிங்கன்னா, ஸோ எக்கச்சக்கமான அப்டேட் வண்டி தான் வந்து பார்க்குறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை பாருங்கள். ஸோ தான் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் போட வேண்டிய ஒன்று சொன்னாச்சு. ஸோ தரமான ஒன்று டாப்லாம் இருக்கும். ஸோ வாங்க அப்டேட் கொடுத்து போயிடலாம். நேற்று வந்து யார் யார் இந்த அமௌண்ட்டு கிளைம் பண்ணிங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நான் பார்த்து எந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா 100 நிமிஷம் விளாண்டு பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேண்டா ஸ்கின் வந்து யார் யார் கிளைம் பண்ணிங்கன்னு சொல்லுங்கள் கீழே கமெண்டில். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆண்ட்ரியை வச்சு ஒரு 10 மேட்ச் விளாண்டு பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டேன். ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு கோல்டு ராயல் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இது வந்து ஒரு ப்ரூஃப் தான், இதுவும் இருக்கலாம். ஸோ இதோட நல்ல பண்டிலும் இருக்கலாம், இதோட மொக்கையான பண்டிலும் இருக்கலாம். ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. ஸோ வந்து இது வந்து பரவாயில்லாமல் தான் இருக்குது. ஸோ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயர் மேக்ஸில் வந்து ஒரு டோர்னமெண்ட் நடக்க போதோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயர் மேக்ஸோட டோர்னமெண்ட்டு வேர்ல்டு கப் மாதிரியே இருக்குது. பார்க்கலாம் என்ன அதில் வந்து ஃப்ரீ ரிவார்டு அவங்க அங்கே இருக்கிற பிளேயர்ஸ்க்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ரிவார்ட்ஸ் தான் தருவானுங்க. நம்ம இந்தியன் சர்வருக்கு எதுவும் கொடுக்க மாட்டானுங்க. சாயங்காலம் போகிற ஒன்று பாருங்கள். ஸோ மண்டை கிண்ணலாம் தக்காளி சிக்கனியாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தாழ்மையான கேள்விகளை படைகிறது. ஸோ ஃப்ரீ ஃபயர் மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ யார் யார் டவுன்லோட் பண்ணி விளாட முடியுமோ விளாடுங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 2 GBன்னு நினைக்கிறேன் அது வந்து. சரி வாங்க அப்கமிங் பண்டில்ஸ்லாம் பாருங்கள். ஸோ வந்து வெள்ளை குர்த்தா மாதிரி இருக்குது. இது வந்து அப்கமிங்கில் வரப்போகிற ஒரு பண்டில், மேபி ஃபேடர் வீலாக கூட இருக்கலாம். ஸோ நிறைய பண்டில் இருக்குது. ஸோ நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்டில் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குப்பல்ற மாதிரி இருக்குது. சரி விடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து ஒரு மேல் பண்டில் கொடுத்துச்சிருக்காங்க. ஸோ வந்து நல்லாவே இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஸோ எந்த ஈவெண்ட்டில் வருதுன்னு முதல் பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஈவெண்ட்டு எந்த ஈவெண்ட்டில் வரும்னு தெரியல. ஸோ கன்ஃபர்மேஷன் நியூஸ் கிடச்சுன்னா ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கன்ஃபார்மாக போடுறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃபீமேல் பண்டிலும் வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங்கில் வரப்போகிற பண்டில் தான். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கேரக்டர் வருதுல்ல அதோட பண்டில் பாருங்கள். ஸோ அந்த பண்டில் பார்த்திங்கன்னா இது தான். ஸோ வேறு லெவலாக இருக்குது. ஸோ மண்டை தான் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக வருது. ஸோ இப்போ கேரட்டோட வருமா இல்லை பண்டிலோட வருமானு தெரியல. ஸோ அந்த அப்புறம் பார்க்கலாம். ஸோ என்ன நடக்குதுன்னு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இந்த M188 வந்து எப்போ வரும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கெண்டில் வரலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா இன்றைக்கோட இந்த மாதம் முடியுது, இன்றைக்கோட நாளைக்கோட இந்த அடுத்த மாதம் கூட கொண்டு வரலாம். ஸோ அப்டேட் வந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிச்சு வீடியோ போடுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு விடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வெண்டிங் மிஷினில் வந்து டோக்கன் மாதிரி, அதாவது நம்ம எல்லாமே பேக்கு குளோவால் ஸ்கின்லாம் பை பண்ணுவோம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆமோஸும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸ்னைப்பர் பிளேயருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவெண்ட்டு ஹேக்கர் ஸ்டோர் மாதிரி ஏதோ ஒரு ஈவெண்ட்டுன்னு நினைக்கிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வரானுங்க இப்போதைக்கு. ஸோ வந்து இந்த ஈவெண்ட்டு வரப்போகுது. இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறங்கையிலே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பை கொடுத்து அந்த வெண்டிங் மிஷின் டோக்கனை வந்து பார்த்திங்கன்னா எனபிள் பண்ணணுமா வேணாமான்னு கேட்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனபிள் பண்ணிட்டீங்கன்னா அந்த வெண்டிங் மிஷின் டோக்கன்லாம் இருக்கும். ஸோ எனபிள் பண்ணேன்னா இருக்காது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஏஞ்சலிக்கா ரெட் பேண்ட் வந்து நம்ம கேமுக்குள்ளே வரப்போகுது. ஸோ இந்த வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருவோங்க, வேண்டியது ஷேர் பண்ணிட்டேன் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. சாயங்காலம் வீடியோக்கு வந்துருங்க ஒன்று வர்ற மாதிரி. அப்புறம் வந்து வீடியோட மெயினாகவே சொல்ல மறந்துட்டு நம்ம வாட்டுக்கு வீடியோ கட் பண்ணிட்டு போயிட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா 3 குளோவால் ஸ்கின்னில் எது வந்து எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா ஸோ நான் சஜஸ்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரெட் கலர் குளோவால் ஸ்கின் நானும் அதான் எடுக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதே எடுத்துங்க. ஸோ வாங்க ஒன்று வந்துடுங்க. ஸோ ஓகே பை.